வணக்கம் பெண்மொழி நேயர்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதாவது பயம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா சளி. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நோயா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ உதாரணமாக நம்ம உடம்புல சளி எது வழியாக வரும் எல்லாருக்குமே நல்லா தெரியும். வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் தான் வரும். ஆனால் நம்ம விடுறோமா? உடனே நம்ம இதுக்கு என்ன பண்ணுறோம்? அதுக்கு ஒரு காப் சிரப்போ இல்லை மருந்தோ உள்ளே போடுறோம். இப்போ ஒரு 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 விஷயத்தை உள்ளே போட்ட உடனே அது என்ன நடக்குது? அந்த சளியை அடக்கிடுது. இப்போ சாதாரணமாக சளி வெளியில் வர்றதுங்கிறது வாய் வழியாக மூக்கு வழியான்னு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சும் அதை அடக்கிறதுக்கு நம்ம மாத்திரை போடுறோம். மாத்திரை போட்டுட்டு அது மோஷன் வழியாக வந்துடும் அப்படின்னு அந்த நினப்பு நமக்கு இருக்குது. ஆனால் அது மோஷன் வழியாக வராது. இப்போ என்ன ஆகும்னா, எங்கிருந்து கழிவு வந்ததோ அதுக்கு மாத்திரை போட்டிங்கன்னா அது அங்கேயே அடங்கிடும் திரும்பி போய். இப்போ சளி லிக்யூடாக வெளியில் வந்த சளி என்ன ஆகும்னா, அது கடினமாகி கொஞ்சம் கொஞ்சமாக படிம நிலைக்கு மாறி நம்ம லங்ஸில் உள்ள ஹோல்ஸ்லாம் அடைய ஆரம்பிச்சிடும். லங்ஸ் எப்படி அமைப்பு இருக்கும்னா, சின்ன சின்ன காற்று அறைகள், அதாவது லங்ஸ் ஃபுல்லாக சின்ன சின்ன காற்று அறைகள் இருக்கும். நம்ம மாவு சலிக்கிற சல்லடை இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கும். இப்போ இந்த ஹோல்ஸ்லாம் நம்ம மருந்து கொடுத்து அந்த சளியை அடக்கிறதுனால இந்த சளியெல்லாம் என்ன ஆகும்னா படிம நிலைக்கு மாற ஆரம்பித்து அந்த ஹோல்ஸ்லாம் உரைய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு வியாதிக்கும் எந்த ஒரு வியாதிக்கும் மருந்து இல்லை மாத்திரையோ இல்லை சூரணமோ இந்த மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் அது என்ன ஆகும்னா வேறு ஒரு நோயாக டெவலப் ஆகும். இந்த நம்ம லங்ஸில் உள்ள காற்றுப்பைகள்லாம் இந்த படிமமான சளி போய் அடையுது இல்லைங்களா. இப்போ என்ன நடக்கும்னா, இப்போ அதில் உள்ள ஹோல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடப்பட்டுக்கிட்டே வரும். அடப்பட என்ன ஆகும்னா நாளடைவில் மூச்சுத்திணறல் உருவாக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், புதுசாக ஒரு நோய் நம்ம உடம்புல ஆட் ஆகும். என்னென்னா வீசிங் அப்படிங்கிற ஒரு நோய். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஹேலர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ லைஃப் லாங் என்ன ஆகும், அந்த இன்ஹேலருங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அதுக்கு க்யூரபிள் கிடையாது. அந்த நோய்க்கு மெடிசன் கிடையாது. லைஃப் லாங் நீங்கள் என்ன பண்ணணும், இன்ஹேலர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சாதாரண சளி, அந்த சளியை அந்த உடம்பு வெளியே தள்ள எடுக்கிற முயற்சியை நம்ம என்ன பண்ணுறோம், மருந்து மாத்திரை கொடுத்து அடக்கிறதுனால அது என்ன ஆகுது, வேறு ஒரு நோயாக டெவலப் ஆகுது. இப்போது ஒரு உடம்புல கழிவுகளை வெளியே தள்ளணும்னா நம்ம உடம்புல மொத்தம் 7 ஹோல்ஸ் தான் இருக்குது. இந்த வழியாக வெளியே தள்ளலைன்னா வேறு எது வழியாகவும் அதால் வெளியே தள்ள முடியாது. இதுக்கு எடுக்கிற முயற்சியெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நோயின்னு பார்க்குறோம். அதனால தான் இப்போ நம்ம சளிக்கு மாத்திரை எடுக்கிறோம். இன்னும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் உடம்புல வர்ற ஒவ்வொரு தொந்தரவுகளுக்கும் மாத்திரை எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு உடம்பில் ஏற்படுற அத்தனை தொந்தரவுகளுமே நம்ம உடம்புல நம்ம உடம்பை கிளியர் பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிற புரிதல் வர்றதுக்காண்டி தான் இப்போ சளியை பற்றி சொல்கிறேன். இப்போ சளி எதனாலெல்லாம் உருவாகும்? கிளைமேட் அடாப்டேஷன். இப்போ ஒரு சீதோசன நிலையிலேருந்து இன்னொரு சீதோசன நிலைக்கு, அதாவது இப்போ வெப்பமாக இருக்குது, அடுத்து மழை காலமோ இல்லை குளிர்காலத்துக்கோ உடம்பு மாறும்போது அப்போ என்ன பண்ணுன்னா அந்த டெம்பரேச்சரை தன்னை அடாப்ட் பண்ணுறதுக்காண்டி அந்த சூழலுக்கு வாழ்கிறதுக்காண்டி உடம்பு என்ன பண்ணும், ஏற்கனவே இருக்கிற கழிவுகளை வெளியே தள்ளிட்டு புதிதான கிளைமேட்டுக்கு தன்னை அடாப்ட் பண்ணுறதுக்காண்டி மாறிக்கிட்டு இருக்கும். அப்போ தான் இந்த சளி மாறும். இப்போ மாறி மாறி மழை பெய்யும் போதெல்லாம் சில பேருக்கு சளி வெளியில் வரும். இதெல்லாம் கிளைமேட் அடாப்டேஷன். அதுவும் நம்ம சென்னையில் இருக்கிற இந்த மாதிரி நிறைய பொல்யூட்டோட ஏரியாவில் நம்ம இருக்கோம். சென்னை, மும்பை இந்த மாதிரி இதுலெல்லாம் அதிகமான வாகன புகைகள் இந்த மாதிரி மூலமாகவும் நம்ம உடம்புல என்ன பண்ணும், சளி உருவாகும். அப்புறம் உணவு அதிகமாக கூலாக எடுக்கிறது இல்லை ரொம்ப ஹாட்டாக எடுக்கிறது, இதனாலையும் சளி உருவாகும். ஏன்னா இது டெம்பரேச்சரை, அந்த டெம்பரேச்சர் இரைப்பைக்கு தேவையான டெம்பரேச்சரை எடுக்கும்போது மீதியை சளியாக ஃபார்ம் ஆகும். அப்புறம் இரத்தத்தில் உள்ள கழிவுகள்னாலையும் சளி ஃபார்ம் ஆகும். உணவு சரியாக எடுக்காமல் அடிக்கடி சாப்பிட்டாலும் சளி உருவாகும். அதாவது பசி, தாகம், தூக்கம், ஓய்வு இந்த உணர்வுகளை மதிக்காமல் நம்ம உடம்புல தேவையில்லாமல் விஷயங்களை நினைக்கும் போதெல்லாம் சாப்பிட்றது, பார்க்கும் போதெல்லாம் சாப்பிட்றது, எல்லா கூல்ட்ரிங்க்ஸையும் குடிக்கிறது, சில்லுன்னு சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களாலையுமே சளி உருவாகும். சளி உருவானதுக்கப்புறம் அதுக்கு மருந்து மாத்திரை போட்டு தடை தான் பண்ணக்கூடாது. ஏன்னா அது உடம்புலேருந்து வெளியே வரணும். வெளியில் வந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ லங்ஸில் உள்ள சளி வெளியில் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லங்ஸ் அதோட வேலையை செய்யும். நீங்கள் அதுலேயே சேர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லங்ஸோட வேலையை வேறு யார் செய்வா? அப்புறம் உடம்புக்கு ஆக்சிஜன் எப்படி கிடைக்கும்? உடம்புல எல்லாமே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் ஆக்சிஜன் போயிட்டு திரும்பணும். இப்போ நீங்கள் இங்கே எடுக்கிறதே பத்தலைன்னா
உடம்புல எப்படி எல்லா இடத்துக்கும் ஆக்சிஜன் சப்ளைமெண்ட் இருக்கும். இதனால் என்ன பண்ணணும்னா மருந்து மாத்திரை எதுவுமே போடாமல் சளியை வந்து வெளியில் அலோவ் பண்ணணும். அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, வித் டேப்லெட் 7 days, வித்தவுட் டேப்லெட் 1 weekன்னு சொல்லுவாங்க. சளிக்கு மருந்து மாத்திரை எடுத்தாலும் எடுக்கலைனாலும் அது வந்து ஒரு வாரம் இருந்து தான் போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மேற்கொண்டு அடக்கும்போது அது என்னாகும், வேற ஒரு கழிவாக உருவெடுக்கும். இப்போ ஒரு சாதாரண சளியை பீசிங்காக டெவலப் பண்ணுறது நம்ம கையில் தானே இருக்குது. அப்போ சளிக்கு மருந்து மாத்திரை எடுக்கலைன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம உடம்பு வந்து அதை வந்து வெளியே தள்ளிட்டு லங்ஸை கிளியர் பண்ணிவிட்டு நம்ம உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ சளியை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. இந்த சளி நம்ம அடக்கிறதுனால நாள்பட்டு போயிடுது இல்லையா, அப்போ என்ன பண்ணும், மோசமான கழிவாக மாறணுன்னே தான் இருமலாக வெளிப்படும். ஸோ இருமலுக்கும் நம்ம பயப்படுறோம் இல்லையா. இப்போ இந்த இருமலுங்கிறது எதனால் உருவாகுதுன்னா, நீங்கள் சளியை அடக்கி அடக்கி அதை படிமமாக மாற்றி வச்சுருக்கிறதுனால அதில் உள்ள தூசி, நம்ம சுவாசிக்கும் போது போகிற டஸ்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்காண்டி லங்ஸில் போய் உறையும். அதாவது நம்ம மூக்குக்கு மேலே வந்து சைனஸ்னு ஒரு படலம் இருக்கும். இந்த படலத்தை தாண்டி தூசி உள்ளே போச்சுன்னா அதை வெளியே தள்ளுறதுக்கு தான் உடம்பு வந்து அதிகமாக இருமலை உண்டு பண்ணும். இப்போ இருமல் எல்லாமே வந்து உடம்புல உள்ள கழிவுகளை வெளியே தள்ள தான். இப்போ ஒரு தூசி உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க மூக்குக்குள்ளே, உடனே என்ன வந்துடுது, தும்மல் வருது இல்லை. அப்போ அந்த தும்மல் எதுக்கு வருது, தூசியை வெளியே தள்ள. ஸோ உடம்புக்கு தேவையில்லை அப்படி ஒரு விஷயம் தேவையில்லைன்னா அதை ஏதாவது ஒரு வழியில் வந்து அது வெளியே தள்ளும். அப்படி லங்ஸோட கழிவை வெளியே தள்ளுற ப்ராசஸ் தான் சளி. இந்த சளியை அப்படியே அலோவ் பண்ணணும். இதுக்கு மருந்து மாத்திரை எடுத்து சப்ரஸ் பண்ணக்கூடாது. சப்ரஸ் பண்ண அது வேற ஒரு நோயாக டெவலப் ஆகி பர்மனெண்ட் நோயாக நம்ம உடம்புல தங்கிடும். ஸோ சளியை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சளிக்கு மருந்து மாத்திரை எடுக்காதீங்க. எந்த வீட்டு வைத்தியம் எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் அதை அப்படியே அலோவ் பண்ணிங்கன்னா 3 நாள் 4 நாள் இருந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும். நன்றி.